ஹலோ எவ்ரிவன் ஹூ ஹேவ் ஜாயின்ட் அமீரக வலைஒளி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய மாலை நேரத்தில் நாம் திருமதி ஸ்ரீவித்யா சுகுமார் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். திருமதி ஸ்ரீவித்யா சுகுமார் அவர்கள், இளம் மாணவர்களுக்கு அதாவது 12ஆம் வகுப்பு முடித்து அடுத்ததாக கல்லூரிகளில் சேர காத்திருக்கும் மாணவர்களுக்கும், 10ஆவது வகுப்பு முதலே அடுத்து என்ன படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம் என்று காத்திருக்கும் மாணவர்களுக்கும் தன்னாலான சிறந்த யோசனைகளை தர முன் வந்திருக்கிறார். இன்று திருமதி ஸ்ரீவித்யா சுகுமார் அவர்களை அமீரக வலைஒளி நேயர்களுக்காக இந்த நிகழ்ச்சியில் நன்றி கூறி வணக்கம் கூறி வரவேற்கிறோம். ஸ்ரீவித்யா மேம், உங்களை பத்தி என்னைக்காக சொல்லிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். Good evening to everybody, one and all. And thanks for giving this opportunity to Amiraga Valayoli and Ms. Rama Miller for having come up with such a wonderful program, which is going to be a pathway and gateway for many of our students, and also like for parents as well, who are yaar yaarukala doubt irko. I'm sorry, I'm switching over to the language. No problem. தேங்க்யூ. ஸோ என்னென்ன பேரண்ட்ஸ்க்கு என்னென்ன டவுட் இருக்கோ அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கலாம்ன்ற ஒரு இனிஷியேட்டிவோட இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் திஸ் கிரேட் இனிஷியேட்டிவ் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் பீப்புள் ஹூ ஆர் ஜாயினிங் அஸ் அண்ட் தேங்க்ஸ் டு அமீரக் வலையொலி. ஒன்ஸ் அகெயின் தேங்க்ஸ் டு மிஸ் ரமா மல்ல ஃபார் கமிங் அப் வித் திஸ் கிரேட் இனிஷியேட்டிவ். தேங்க்யூ ஸோ மச். மேம், உங்களுடைய ப்ரொஃபஷன் பத்தியும் நீங்க என்ன மாதிரியான சஜஷன்ஸ் இப்ப இருக்கிற மாணவர்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கறத பத்தி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுங்க மேம். அதை பேஸ் பண்ணி இப்ப வந்திருக்கிறவங்க சில க்வெஸ்சன்ஸ் உங்ககிட்ட கேட்டாங்கன்னா உங்களால அதுக்காக ஆன்சர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். So basically I work for a private organization here. We have about the British curriculum and UK curriculum schools or in this part of the world and also in India. And I am involved with the student services and career counseling portavariyal, like how to prepare our students basically. Adhu dhaan namba ipo pesa porom. That's actually my role. Actually it's I'm not working as a career counselor, but still I'm working with the student affairs. So this is one of the part of the student affairs, exactly how to prepare them for this process where we always say that education is not a preparation for life and it's life itself. So ninga sonna mari po I'm just going back to your words around the 10th standard la inda avanga career think pannanu ninga sollirkinga, whereas that's not the case actually. Right from primary level that they have to start thinking about what I'm going to become, what's my ambition, what's my aspiration, adukku thana mari avanga prepare pannittu how to take them further through this process and to reach the culmination, to reach the destination. That's what we are going to discuss through this program through and through. That's very true. See, what we are supposed to think in a futuristic way is that we all have to be prepared right from class 5 onwards. That is the new mantra, I think. It's not going to be 10th standard, it's not going to be 12th standard anymore. Maybe from 5th standard, maybe from 8th standard onwards. What are the skill set the children have to develop for them to choose their own streams of their dreams? So that is what we are going to discuss here. இப்ப நம்ம வந்து அந்த அந்த குழந்தைங்களுக்கான அந்த ஸ்கில் செட்டை நம்ம எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றது, அவங்க என்ன மாதிரியான ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கறது எந்த ஏஜ்ல இருந்து நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். எக்ஸாக்ட்லி, as we were discussing, as we have mentioned in the previous conversation as well, we are talking about career pathway. And the word career எதுல இருந்து வந்திருக்குன்னா, it is derived from the Latin word called carus, which means chariot. லைக் இதுதான் ஒரு சேரியட், இந்த தேர் தான் அவங்கள கொண்டு போகுது. அந்த தேர்ல கொண்டு போறது எதுல கொண்டு போறதுன்னா பாத்வே, கேரியர் பாத்வேன்னு வருச்சு. வாட் இஸ் மென்ட் பை பாத்வே? அது என்ன, இட்ஸ் அ ஃபுட் பாத், இட்ஸ் அ ட்ராக் ஆன் விச் வி ஆர் கோயிங் டு டேக் தெம். ஸோ நம்ம இந்த தேரை எந்த ட்ராக்ல கொண்டு போறோம், என்று கொண்டு போய் காமிக்க போறோம், கொண்டு போய் சேர்க்க போறோன்றது தான் இட்ஸ் ஆல் அபவுட் இன் நட்சல், இன் அ ஸ்மால் ப்ரிசைஸ் ஃபார்ம். தட்ஸ் வாட் வி குட் அண்டர்ஸ்டாண்ட் ஃபார். பட் வென் இட் கம்ஸ் டு கேரியர் பாத்வேஸ், இட் இன்வால்வ் different dimensions, it works in different dimensions and it involves different disciplines in terms of workforce development and employability. Adhaadu avanga future la eduka pora profession, employment, whether it is technical, non-technical, whether it is scientific or it's going to be professional development, anything as such, it's a continuous education and training program which has to
என்ன சொல்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பா இதை கொண்டு போயிட்டு தென் இட் ஜஸ்ட் கன்வெர்ட் இன்டு ஹை ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ஜாப்ஸ் அஸ் சச். ஸோ இது கொண்டு போச்சு அஸ் யூ ரைட்லி செட் இட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் த ஸ்கூலிங் ஸ்கூல் லெவலில் வரைச்சு இட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் த பிரைமரி லெவல் வெரி வெரி ட்ரூ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூலில் பர்த்டே செலிப்ரேஷன் செலிப்ரேட் பண்ணும்போது கூட எண்ட் ஆஃப் த டே தே ஆஸ்க் வாட் வுட் யூ லைக் டு பிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அந்த குவெஸ்டின் கேட்குறோம்னா டு இன்ஸ்டில் தட் அவேர்னஸ் இன் த சில்ட்ரன். ஸோ நான் என்ன ஆக போறேன்றது வந்து அவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா வந்து நார்மலி இன் ஆர் கன்வென்ஷனல் சிஸ்டம் வாட் ஹேப்பன்ஸ் பேரண்ட்ஸ் நான் டாக்டர்னா நீ டாக்டர் படிக்கணும், நீ நான் இன்ஜினியர்னா நீ இன்ஜினியர் படிக்கணும், நீ ஐடி இன்ஜினியர் தான் படிக்கணும் பிகாஸ் ஏஐ இஸ் கோயிங் டு ரூல் த வேர்ல்ட். ஸோ இந்த மாதிரி பேரண்ட்ஸ்க்கு உண்டான ட்ரீம்ஸ் தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கேரி ஃபார்வர்ட் பண்றாளே தவிர அவளுக்குன்னு ஒரு ஸ்கில் செட் இருக்கு. ஆஸ் யூ ரைட்லி மென்ஷன்ட் அவளுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அவளுக்குன்னு ஒரு இது இருக்கும். இட் ஆல் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் அ வெரி வெரி சிம்பிள் திங். வீட்டில் ஒரு ஹாபி டெவலப் பண்ணுவோம், ஹாபி டெவலப் பண்ணுறச்சே ஹி மே பி அன் ஆர்டிஸ்ட், ஹி மே பி அ ஃபுட்பால் பிளேயர், ஹி மே பி அ செஸ் பிளேயர், ஹி மே பி அ டான்சர், ஹி மே பி அ சிங்கர். ஸோ நமக்கு தெரியாது, நம்ம நினச்சிட்டு இருப்போம் நம்ம குழந்தைகள் நம்ம டாக்டராக இருக்கிறதுனால நம்ம டாக்டராக தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். பட் அது கிடையாது, அவளுக்குள்ள வேற ஏதோ ஒன்று ஒளிஞ்சின்னு இருக்கும். அதை வந்து நம்ம அன்எர்த் பண்ணி அந்த டேலண்ட்டை நர்ச்சர் பண்ணி அந்த ஸ்கில்ஸை ரைட்ஃபுல்லாக கொண்டு போய் ஸோ ஹவு டு டேக் இட் ஃபார்வர்ட். அந்த டேக்கிங் இட் ஃபார்வர்டை ஸ்ட்ரக்சர் பண்ணுறது சீக்வன்சியல் ஆர்டரில் ஸ்ட்ரக்சர் பண்ணுறது தான் நம்ம பண்ண போகிற நம்ம கைட் பண்ண போகிற ப்ராசஸ். நான் வாட் டு ஐ ரியலி மீன் பை இட், பிகாஸ் இப்போ ஒரு குழந்தை சின்ன வயசுலேருந்து நிறைய காம்படிஷன்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணும். சே மை டாட்டர் இஸ் அ டான்சர், ஸோ அவளோட அரங்கேற்றத்துலேருந்து ஆரம்பிக்கும்னு வச்சுக்கோங்களேன், சலங்க பூஜை அரங்கேற்றத்துலேருந்து ஆரம்பிக்கும், சின்ன சின்ன டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்லேருந்து போயிட்டு இருக்கும். என்னோட டாட்டரோட ஃபைல்ஸ் சர்டிஃபிகேட் ஃபைல்ஸ் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அபவுட் 700 to 800 சர்டிஃபிகேட்ஸ் ரைட் த்ரூ அவர் கேரியர் ஷி ஹஸ் காட் இட் அண்ட் ஃபைனல் கல்மினேஷன் வித் செக்அப் பார்த்தோம். பட் வென் இட் கம்ஸ் டு தட் அதை கொண்டு போய் நம்ம எங்கே கொண்டு போய் எப்படி கொண்டு போகிறது எப்படி ரீச் பண்ணுறது அதுதான். இப்போ இந்த சர்டிஃபிகேட்டை எல்லா பேரண்ட்ஸுமே எல்லா பொறுப்பான பேரண்ட்ஸுமே எல்லா இன்ட்ரெஸ்டட் ஸ்டூடெண்ட்ஸுமே கலெக்ட் பண்ணுவான். பட் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அது எல்லாமே நம்மள்ட்ட ஹேண்ட் அவுட்ஸாக தான் இருக்கும். வென் இட் கம்ஸ் டு யூனிவர்சிட்டிஸ் நம்மள்ட்ட 100 சர்டிபிகேட் இருக்கும், அதை எப்படி காமிக்க போறோம் அவளுக்கு? ஹவு வி ஆர் கோயிங் டு பிரசன்ட் அவர் செல்ஃப் எண்ட் ஆஃப் த டே, ஹவு யூ செல் யுவர் செல்ஃப் இன் த மார்க்கெட், தட் வாட்ஸ் ரியலி கிளைம்ஸ். அண்ட் இதை கொண்டு போச்சு அண்ட் பிரசன்டேஷன் வர்றது இது ஒன் ஆஃப் த வெரி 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 இம்பார்ட்டன்ட் கீ ஸ்கில் தட் த ஸ்டூடெண்ட்ஸ் ஹாவ் டு டெவலப் அண்ட் வி ஆல் ஹாவ் டு டெவலப் இன் அஸ். அண்ட் இது ஒரு பிரசன்டேஷன் வரைச்சு என்ன மாதிரி கொண்டு போகணும் அதை எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு. சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க ஒரு யூனிவர்சிட்டி கோயிங் அவே ஃப்ரம் த டாபிக் பட் ஸ்டில் லெட் மீ கம்ப்ளீட் இட் சோ தட் யூ கெட் அன் ஐடியா. யூனிவர்சிட்டி அப்ளை பண்றச்சு வி வில் அப்ளை நம்ம எக்ஸாமினேஷன்ஸ் அதுக்கு உண்டான பேசிக் எக்ஸாமினேஷன் ஐஎல்ஸ் கோர்ஸ் சாட் கோர்ஸ் மேத்ஸ் கோர்ஸ் சயின்ஸ் கோர்ஸ் எல்லாமே நம்ம பாஸ் பண்ணுவோம். ஃபைனலா வென் இட் கம்ஸ் டு த இன்டர்வியூ பார்ட் ஆஃப் இட் அந்த இன்டர்வியூவரோட உட்காரும்போது அந்த இன்டர்வியூவருக்கு யாரா இருந்தாலுமே இப்ப நீங்க என்னோட பேசுறேன் என்னை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க வந்து ஒரு கிளியர் ஐடியாவோட என்கிட்ட நீங்க பேச முடியும். நான் ஒரு ஸ்டூடெண்டா உங்க இன்டர்வியூ கிட்ட உட்காரும் போது த இன்டர்வியூவர் ஷுட் ஹாவ் அ வெரி கிளியர் ஐடியா ஹவு மெனி டாக்குமெண்ட்ஸ் கேன் பி அப்லோட் ஹவு மெனி சர்டிபிகேட்ஸ் கேன் பி அப்லோட் அப்படின்ற ஒரு கேள்வி வரைச்சு ஹவு டு மேக் திஸ் பர்டிகுலர் ப்ராசஸ் ஆஃப் டெவலப்பிங் எ ப்ரொஃபைல் ஆர் அ போர்ட்ஃபோலியோ ஃபார் அ ஸ்டூடெண்ட் இஸ் அ வெரி வெரி கீ திங் தட் எவ்ரி பேரண்ட் ஷுட் ஸ்டார்ட் ஒர்க்கிங் ஆன் ரைட் ஃப்ரம் ஒரு டான்ஸ் கிளாஸ்ல போய் ஒரு குழந்தைய போய் இன்னைக்கு விட்டுட்டு வரோம்னா அன்னைக்கு சாயங்காலமே பண்ண வேண்டியது இந்த வேலை தான். இது என்ன வேலைன்றது தான் முக்கியமா இப்ப நம்ம பார்க்க போறோம். சே ஃபார் எக்ஸாம்பிள் எஸ் தே கேன் கிரியேட் அ வெப்சைட் ஃபார் த சைல்டு. இது வந்து ஒரு ஒரு வைபாவே போயிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராம் பேஜஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா நிறைய குழந்தைகள் சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் பொழுது போகாத பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து போட்டோஸ் எல்லாம் எடுத்து போட்டோம். தட்ஸ் நாட் ராங். ஆக்சுவலி வாட் தே ஆர் டூயிங் இஸ் ஆக்சுவலி தே ஆர் கன்சாலிடேட்டிங் த சைல்ட்ஸ் லைஃப் கேரியர் இன் டு இட் அப்படிதான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலா. சோ அப்படி இருக்கிறச்சு ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெரி சிம்பிள் padlet.com னு ஒன்று இருக்கு, அது வந்து ஃப்ரீ அப்ளிகேஷன். வெப்சைட்டும் விக்ஸ்ல பண்ணலாம் பட் இட் இஸ் பேயபிள். பட் வென் இட் கம்ஸ் டு பேட்லெட் வெரி மினிமமா அபவுட் $12 பர் இயர் அவ்வளவுதான் அதோட சார்ஜ் அண்ட் எவ்ரி இயர் ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன். அந்த பேட்லெட்ல யூ கேன் கிரியேட் ஸ்ட்ரக்சர் ஃபார் யுவர் சைல்ட். ஒரு ஒரு பாயோ கேர்ளோ அவளோட போட்டோ போட்டுட்டு அவளோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போட்டுட்டு ஹாபீஸ் போட்டுட்டு வாட் ஆல் திங்ஸ் அட் இன்வால்வ் இன் இட் அப்படின்னு நீங்க காலம் காலமா டிவைட் பண்ணிட்டு அவ பண்ணிட்டு இருக்கிறத கரண்ட் த்ரூ ப்ராசஸ் மாதிரி லைவ் மாதிரி கொண்டு போய் காமிச்சுட்டே இருக்கலாம். அதை தவிர்த்து காலம்ஸ் கிரியேட் பண்றச்சு சர்டிபிகேட்ஸ் ஒன் இன்டர் அதாவது ஸ்கூல் சர்டிபிகேட்ஸ்
within the school, how what all certificate that the child has won, inter-school competitions la enna win pannirukku, appo global level award panni enna enna idhu maari columns create panni, when you create this profile, it's easy for the to send it to the university people. Just that link, you need to send it to them so that they get a very clear, clicking on the link, they will get a very clear idea of the student who they are going to meet with them. So as a parent, idu vandu live ah neenga video recording or parent ah irundhu, what do you feel from the family background, idella vandu how we present ourselves, like you may be a working mother, or through the process of this preparation உங்க ஃபேமிலில எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம், ஈச் ஒன்ஸ் கான்ட்ரிபியூஷன். சோ அப்படியே வந்து தே வில் கெட் அ வெரி கிளியர் ஐடியா ஆஃப் த ஃபேமிலி பேக்ரவுண்ட் அஸ் வெல். இந்த மாதிரி ஃபேமிலியில தான் இந்த ஸ்டூடெண்ட் இருக்கா அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அப்படி எக்ஸ்போஸ் பண்றச்சே சில சமயம் வந்து the family is very affluent, they can afford for the universities, everything. Still, families would require support in the sense, in terms of scholarship, in terms of abrekarchi, the student oda profile create pandradhanal enna advantage na, ipo enoda daughter porthu varil she studied on scholarship right through her studies, right from schooling to university full and full, and abdi padikirche what all scholarship that she was in it abindrada and the padlet la namba brief pantom na, எந்த யூனிவர்சிட்டி கிட்ட பேசினாலுமே தே வில் ஹவ் அ வெரி கிளியர் ஐடியா ஆஃப் ஓகே ஹி இஸ் அ ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட், வெல் டிசர்வ்ட் ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்ன்றது அங்கேயே வந்துடும். அப்படி இருக்கிறச்சு அவ நம்மள்கிட்ட பேசும் போதே அவ அந்த ப்ரிப்பரேஷனோட பேசுவா, நம்மளுக்கும் எக்ஸ்பிளனேஷன் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும் கெட் ப்ரூவ் பண்றது. தென் வென் இட் கம்ஸ் டு த ஃபைனல் ஆத்தன்டிகேஷன் ப்ராசஸ், அப்படி இருக்கிறச்சு உங்களோட ரெக்கமெண்டேஷன், உங்களை யார் ஆத்தன்டிகேட் பண்றான்றது வெரி இம்பார்ட்டன்ட். யூ மே கிரியேட் யுவர் ப்ரொஃபைல், you may have your certificates, you may have your uploads very clearly, you may have your portfolio very clearly, but idha vandu certify pandrathu third party certification is a very very important thing. Adhaiyum neenga recommendation avo letter avo potu andha edathula vechutena, say for example school principal oda recommendation letter, or otherwise neenga participate panna competitions avalte endha competition poi certificate vaangalalum andha certificate oda attached ah oru certain oru letter oru appreciation letter undu vaangi vechutena யாரா இருந்தாலுமே, அதை வாங்கி வச்சுட்டோம்னா அந்த லெட்டர் அப்படியே அப்லோட் பண்ணி அதோடயே வச்சுட்டு ஃபைனலி வென் யூ அப்ளை டு தி யூனிவர்சிட்டிஸ் இட் மேக்ஸ் இட் சோ வெரி ஈஸி ஃபார் யூ டு கெட் த்ரூ யுவர் ப்ராசஸ். ஸோ ப்ரிப்பரேஷன் இஸ் ஒன், ஹவு டு ப்ரிப்பேர் யுவர் செல்ஃப் ஃபார் திஸ் ப்ராசஸ் வித் த பேட்லெட் அண்ட் த டிஸ்பிளே அண்ட் த மேனிஃபெஸ்டேஷன் அண்ட் ஹவு டு கிரியேட் யுவர் ஓன் போர்ட்ஃபோலியோ, ஹவு டு ப்ரெசென்ட் யுவர் செல்ஃப் த யூனிவர்சிட்டி வித் யுவர் ரெக்யர்மெண்ட்ஸ். தேர் மே பி 101 யூனிவர்சிட்டிஸ் டாக்கிங் அபவுட் இட்ஸ் ஸ்ட்ரீம்ஸ், டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஸ்ட்ரீம்ஸ், டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் விச் ஆர் கம்மிங் அப். எண்ட் ஆஃப் த டே, is it going to suit you, your requirement? I am looking for 75% scholarship. I am a deserving candidate who has been with this affluent, with this privilege of 75% scholarship in my school level. So I want this to continue. Abdinra varche, you are making your stand very, very clear in that case. So universities varumbodhu, unga kitta varumbodhu, with the authentication, with the proof, with the recommendation, with the references, they will have a very clear idea of what, whom we are speaking to. It is a very simple process in the first step. In the preparation nadandhutana, then we can go about. Fantastic. நீங்க முக்கியமான ஒரு விஷயம் சொன்னீங்க, எம்ப்ளாயபிலிட்டி. ஓகே, அதை பத்தி சொல்லுங்களேன். இப்ப அந்த ஸ்கில்ல வந்து இந்த சின்ன பசங்க கிட்ட இருந்து எப்படி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும் இந்த சின்ன வயசுல, அல்லது வந்து ஒரு 10 இயர்ஸ்ல இருந்து அதை எப்படி நம்ம கொண்டு வர முடியும், சாஃப்ட் ஸ்கில்ஸ் எப்படி டெவலப் பண்றது, என்ன மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு காலேஜ் லெவல்லையும் சரி, அதுக்கப்புறமா அவங்களுடைய ப்ரொஃபஷன்லையும் சரி, என்ன மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு, என்னெல்லாம் நம்ம இன்ஸ்டால் பண்ணோம், என்ன இன்கல்கேட் பண்ணோம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டன்றது சொல்லுங்களேன். It's actually a very brilliant question, Rama. I should really congratulate you for it. So employability in varche, future aspiration varche, padikiradhu nu irukku, as I told you, as a profession what he is going to be, and as a person what the child is going to be, both are different. What I don't want to confuse you, but it's still I will make it clear for you. As a ellarume, most of the people ipo namakku therinjava ellarume paathomna, as a profession they may be a doctor, or they may be engineer, they may be a teacher or something. As a person avalkun or another side of the thing irukku, life irukku, adhaavadhu they may be singing, they may be a very good singer, they may be a very good dancer, they may be a very good sports person, which is going to help them in getting their career life path in a more in the limelight.
சோ அதை எப்படி நம்ம மர்ச் பண்ணி அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் பண்ணி அதை பிரிட்ஜ் பண்ணி அந்த கேப்பை அதுல டிஃபரன்ஸ் ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னு சொல்ற மாதிரி இந்த ப்ரொஃபஷனல் கேரியரையும் பர்சனல் கேரியரையும் பிரிட்ஜ் பண்ணி அதை எவ்வளவு அழகா நம்ம கொண்டு போறோமோ அதுதான் நம்ம சில்ட்ரனுக்கு சொல்லித்தரணும். நீங்க சொன்ன சாஃப்ட் ஸ்கில்னு சொல்லிட்டோம், அந்த சாஃப்ட் ஸ்கில்ல ஒன் ஆஃப் த வெரி இம்பார்ட்டன்ட் திங் இஸ் ஹவு டு மெயின்டைன் அ பேலன்ஸ் பிட்வீன் தி அகடமிக் அண்ட் த கோகரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ். இந்த ஒரு ஸ்கில்ல தான் நம்ம குழந்தைகளுக்கு கொண்டு வரணும். அது எப்படின்னா ஒரு சிம்பிளா ஒரு லைஃப் டே டு டே லைஃப் சிச்சுவேஷன்ல பேசறச்சே, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அந்த குழந்தை டியூஷன் போகும், அந்த டியூஷன் முடிஞ்சு ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச்சிங்க்கு போகும், அது ஒரு டான்ஸ் கிளாஸ் போகும். இது எல்லாமே வென் இட் கம்ஸ் டு தட் ஃபைனலி வேர் இட் கம்ஸ் அப்படின்னு வரைச்சே வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்கில் ஆஃப் டைம் மேனேஜ்மெண்ட். ஸோ அந்த நமக்கு உண்டான டைமை நம்ம எந்த அளவு நம்ம கால்குலேட் பண்ணி ஸ்கெட்யூல் பண்ணி இந்த இந்த டைமை இட் இன்வால்வ்ஸ் எவ்ரி திங் அஸ் சச், நாட் ஓன்லி த பர்டிகுலர் செஷன்ஸ் தட் தே ஆர் கோயிங் த்ரூ, ஈவன் கவரிங் த டிஸ்டன்சஸ் பிட்வீன் தீஸ் செஷன்ஸ். வாட் ஐம் டாக்கிங் அபவுட் த ட்ராவலிங், ஸோ இங்கேருந்து அங்கே போச்சு, அண்ட் வென் இட் கம்ஸ் டு எல்லாமே படிச்சுட்டே இருந்தாருமா, தென் ஃபைனலி வென் இட் கம்ஸ் டு த பர்ஃபார்மன்சஸ், ஸோ அகடமிக் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், கோகரிக்குலர் ஆக்டிவிட்டி பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எனி அதர் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஆர் எனி அதர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, எல்லாத்தையுமே ஒரு பேலன்ஸ் ஆகி கொண்டு போகிறது இட் க்ரூம்ஸ் த சில்ட்ரன் இன் சச் அ வே தட் வென் தே நோ ஹவு டு மேனேஜ் திஸ் டைம் ஃபார் தெம் வெரி கிளியர்லி, அவளால் ஈஸியாக அதை கோப் அப் பண்ண முடியும். அவளே அவ career, they take the responsibility of the whole life and taking it forward. So, that is very important. And the time management and then importance given to, equal importance given to the whole process as such, as an academics. I'm not going to compromise on academics. I'm going to concentrate on my academic, whatever expected from my school, I'm going to deliver it. And also, I'm not going to compromise as for my extracurricular activities are concerned. I'm going to be there as well. அப்படின்றத வந்து எப்படி அந்த குழந்தை கொண்டு போறதோ தன்னை தானே ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டு, இது பேரண்ட்ஸ் சொல்லி டெஃபினட்டா இது வந்து இட் ஜஸ்ட் கம்ஸ் டு வோக் லைக் சில சமயம் மோர் இன் மோஸ்ட் ஆஃப் த கேசஸ் ஆஸ் வி ஹவ் சீன் பேரண்ட்ஸ் ஆர் புஷிங் இட் ஃபார்வர்ட், நீ போ இதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றதை விட students themselves, they have to come, I'm going to take part in this. Okay, when it that, how to just deal with such a situation? Well, if a child is coming home with a plan of participating in a dance competition, adukundana rehearsals, adukundana practice sessions, extra hours of practice session apart from the classes sessions, so abdikrishi, how you are going to plan it? Get the ideas from the children, let them plan their own schedule, let them plan their own time. So they are well aware of exactly what is expected. Say for example, 25th or dance competition, that's the final culmination activity. Adukundana rehearsal, final varche adukundana preparation, then extra sessions. So ellathiyume oru clear ah oru plan maadi potu andha kulandhaiye kudukka solla. Instead of we directing, unakku dance class, unakku sridhi thekkano, idha poi vaanganum, adha vaanganum solla, parents push pandradha vida, let the students come up with their own plan, let the children come up with their own plan. So they are very clear, they have a very clear of exactly what they need to deliver, how they need to deliver, and how to move forward. Rendavathu, appadi porche, idhu generally vandu affectation nu varuche, oru particular point la definite ah varum. அங்கதான் தட் யூனோ வெதர் இட்ஸ் அ டீச்சர் ஆர் அ பேரண்ட், வி ஆர் ஆல் அஸ் அ செல் ஸ்டேட்டஸ். அப்படி இருக்கிறச்சு எந்த பாயிண்ட்ல வந்து இது வந்து மர்ஜ் ஆகி எங்க போய் ஒரு ப்ராப்ளம் ஏரியா வரும்னா, வென் தே ஆர் நாட் ஏபிள் டு பேலன்ஸ் சக்சஸ் இன் த டிஃபீட். Not that every single opportunity that they get is going to be a winning win-win situation. Definitely அதுல வந்து ஒரு லேர்னிங் சிச்சுவேஷனும் இருக்கும். அப்படி இருக்கிறச்சு திஸ் இங்கேதான் பேரண்டோட முக்கியமான ஒரு பார்ட்டே வருது. எங்க எந்த இடத்துல போய் ஃபர்ஸ்ட் நம்ம அப்ளை பண்ணாலுமே, என்ன இடத்துல நம்ம எக்ஸிபிட் பண்ணாலுமே, எந்த இடத்துல நம்ம கேரி ஃபார்வர்ட் பண்ணாலுமே, இட் இஸ் ஒன்லி அ லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். சக்சஸ் ஆர் டிஃபீட் வி லீவ் இட் டு த ஃபைனல் திங், வாட் எவர் திங் தட் கம்ஸ் அப் வித் அஸ் அன் அவுட் கம். அப்படின்னு இருக்கிறத விட லேர்னிங் எவ்ரி சிங்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி இஸ் அ லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது அந்த சைல்டு கிட்ட சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். தட்ஸ் ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் சாஃப்ட் ஸ்கில் இஸ் தட். Yes. When you get success, how to balance it with the life? That should not really get over the head. போகக்கூடாது அதுன்றது, அதுதான் வெரி இம்பார்ட்டண்டா சொன்னோம். அதே மாதிரி டிஃபீட் வரைச்சு என்ன சொல்றது, the attitude of or the characteristics of resilience. Coming back and fight. Okay, it's not that every time, how many times I fall, how many times I rise, that really counts. So, that's very important. அதை சொல்லி கொடுத்தோம்னா
Second is disappointments when you talk about disappointments இருக்கு தான் தெரிய மாட்டேங்குது இந்த இந்த பசங்களுக்கு வந்து இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து டிசாப்போயிண்ட்மென்ட்ஸ் ஹேண்டில் பண்ண தெரியல அது ஒரு பெரிய இஷ்யூவா தான் இருக்கு இல்லையா அந்த ஒரு க்ரூமிங் அங்கதான் வந்து பேரண்ட்ஸோட கவுன்சிலிங்கோ பேரண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸோ பேரண்ட்ஸோட ஃபெல்ட் ஸ்டேஷனோ நமக்கு வந்து ஃபெசிலிட்டேஷனோ நமக்கு முக்கியமா அந்த இடத்துல தான் தேவைப்படுறது வெதர் இட் இஸ் அ சக்சஸ் ஆர் அ டிஃபீட் அதை எப்படி அந்த சைல்டு கொண்டு போப்பறான்றது சொல்லித்தர வேண்டியது ஒரு ஆஸ் அ பேரண்ட் அவளோட கடமை அது இன்ஸ்டெட் ஆஃப் நீ படி படி படின்னு சொல்றதை விட படிக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்றத சொல்லி தந்தோம்னா இட் மேக்ஸ் இட் லைஃப் வெரி ஈஸி ஃபார் தெம் அண்ட் படிச்சா இது ஆகும் இது ஆனா இது ஆகும் அந்த ப்ராசஸ வந்து அவ பிக்சரஸ் பண்ணணும் அவ முன்னாடி அவ ட்ரீம் பண்ணணும் ஸோ அதுக்குதான் சொன்னேன் எந்த காம்படிஷன் போனாலுமே எந்த ஒரு எக்ஸாம் போனாலுமே லெட் தெம் ஸ்கெட்யூல் தேர் ஓன் பிளான் நீங்க கேட்க வேண்டியதெல்லாம் ஆஸ் பேரண்ட்ஸ் யூ ஹாவ் அ பிளான் ஃபார் இட் ஹவு டு கோ அபவுட் இட் ஜஸ்ட் கிவ் மீ அ பிளான் லெட்ஸ் சீ தே ஹேவ் டு சாக் அவுட் தேர் ஓன் பிளான்ஸ் எஸ் யா எக்ஸாக்ட்லி ஸோ அதுல வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டும் வந்துடும் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டும் வந்துடும் how to execute things endra the vandrum rendavathu adula vanda varakudiya problems how to overcome the problems and the difficulties abindrathu avale think panarnappa abdi irukirche we are just as only helping right. people right. Right. yes exactly that's true idhila oru mukkiyamaana vishayam enna naaka ipa nariya professionals nama enna paakrom naaka avanga padichathu onna irukku avanga pandra ப்ரொஃபஷன் ஒன்னா இருக்கு அவங்க ஒரு ஒரு பீரியடுக்கு அப்புறமா லெட்ஸே ஒரு 10 ஆர் 15 இயர்ஸ் வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு திரும்ப அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்களோ என்ன அவங்களுக்குள்ள என்ன ஒரு ஆசைகள் இருந்திருக்கோ அந்த ஃபீல்டுக்கே திரும்ப வர்றதை நம்ம பாக்குறோம் இல்லையா அந்த அந்த சேஞ்ச் ஏன் வருது ஏன் வந்து யாரோ ஒருத்தவங்க ஃபோர்ஸ் பண்ணி தான் ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறாங்களா பசங்க இல்லைன்னா நிஜமாவே ஆசைப்பட்டு எடுத்து படிக்கிறாங்களா எதனால அந்த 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 சேஞ்ச் ஏன் வருது அவங்க கிட்ட இருக்கும்போது அது டெஃபினட்டா அப்படித்தான் ஆகும் அதாவது நான் இன்ஜினியர் ஏன்னா என் குழந்தையும் ஒரு இன்ஜினியரா தான் இருக்கணும் நீ இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு சோ வி கால் தட் ஃபேமிலி அஸ் அன் இன்ஜினியர் ஃபேமிலி அஸ் அ டாக்டர் ஃபேமிலி பட் ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த குழந்தைக்குள்ள இன்னொன்னு இன்னொரு பர்சன் இருக்கா அது வந்து எப்பன்னா ஓகே உனக்கொசரம் நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டேன் உங்களுக்கொசரம் நான் படிச்சுட்டேன் இன்ஜினியர் ஆயிட்டேன் ஓகே யூ வாண்ட் மீ டு பிகம் அ கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஐ வில் பிகம் அ கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இது எல்லாமே வந்து லைஃபோட ஃப்ளோல அவ போயிட்டே இருப்பா பட் அவளுக்குள்ள ஒரு அந்த பர்சன் நெவர் டைஸ் என்ன கேட்க வரேன்னா உங்களை மாதிரியான கேரியர் கவுன்சிலர்ஸ் அல்லது கைட்ஸ் இருக்காங்க இல்லையா உங்களால கரெக்டா ஐடென்டிஃபை பண்ண முடியுதா இந்த குழந்தைக்கான ஸ்கில் இதுதான் அவங்க இந்த ப்ரொஃபஷனுக்கு போனா ஷைன் பண்ண முடியும் இந்த ஸ்ட்ரீமுக்கு போனா ஷைன் பண்ண முடியும் இதுதான் அவங்களோட ட்ரீம் ஆக்சுவலா நம்ம வேற எதுக்கும் ஃபோர்ஸ் பண்ண முடியாதுங்கிறது உங்களால ஒரு குழந்தைகிட்ட ஐடென்டிஃபை பண்ண முடியுமா கண்டிப்பா அவளுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட வச்சுட்டு அவளுக்கு நான் சொன்னேன் இல்லையா அகாடமிக் இஸ் ஒன் அண்ட் இது இட்ஸ் அதர்வைஸ் கால்ட் அ ஸ்காலஸ்டிக் போஸ்ட் ஸ்காலஸ்டிக் சொல்லுவோம் scholastic when it comes to the academic point of it exactly subject wise how they perform in the class and the school expectations and curriculum expectations when it comes to the school scholastics adhu da unmayana adhu da hobby and the kolandiyoda hobby nu varache some question has come up yes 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 we'll be going to the questions now Yeah, so and the core scholastic in varche and the kulandiyoda hobbies enna enna hobby la and the kulandi interest a irukendrada paakanum say for example or chinna example solluna inda kaalathile ellarkume vande inda rjr vjr adu palaka irundunde irukku adu eppadina ipo like when you go out and come or when you are when they are left alone free at home yeah. so ava adu ப்ராக்டிஸ் பண்றதையோ இல்ல அந்த ப்ரோக்ராம்ஸ் வாட்ச் பண்றதையோ நம்மளால பார்க்க முடியறது சோ அதுக்கு அப்ப அப்படி இருக்கிறச்சு சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேர்ள் சைல்டா இருந்தா லைக் வாக்கிங் ஆன் த ரேம்ப் கோயிங் ஆன் த ஃபேஷன் ஷோ ஆர் தீஸ் திங்ஸ் டெஃபினட்டா வந்து இது வந்து அவளுக்குள்ள இருக்க ஒரு ஃபயர் இருந்துட்டே இருக்கு பட் as parents because of the family background or the family restrictions how many of us do really allow them as I told you parents normally என்ன பண்றானா இன்ஜினியர்னா இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் நம்ம ஃபேமிலியில இதுதான்
பழக்கம். இதுதான் நம்ம பண்ண வேண்டியது. அப்படி இருக்கிறச்சு இட்ஸ் ஜஸ்ட் பேரண்ட்ஸ் பர்சுவேடிங் த இன்ட்ரெஸ்ட் அண்ட் த கேரியர் பாத் ஃபார் த சில்ட்ரன். அஸ் ஐ மென்ஷன்ட் இட், இட்ஸ் அ சேரியட் ஆன் விச் த சைல்டு இஸ் கோயிங் டு லீட் அண்ட் இஸ் கோயிங் டு டேக் இட் ஃபார்வர்ட். அவ டிரைவ் பண்ண வேண்டியது. இது அத வந்து இப்போ கிருஷ்ண பகவத்மாவும் அர்ஜுனன் உட்காந்துருக்கச்ச எப்படி இவர் உட்காந்து அர்ஜுனை டிரைவ் பண்றதுக்கு பதிலா லெட் அர்ஜுனா டிரைவ் ஹிம் செல்ஃப். ஸோ அப்படி போறதே வந்து டெஃபினட்டா அதுக்கு உண்டான ஒரு ரிசல்ட் நமக்கு தெரியும். ப்ராசஸ் ஃபார் தெம், தட்ஸ் ட்ரூ. யெஸ், very nice, very nice. So as the next session of this Zoom session, we'll move on to the questions. இப்ப நம்ம கிட்ட பார்வையாளர்களா இருக்கிற சில பேர் உங்ககிட்ட கேட்க வேண்டிய questions ஏதாவது இருந்தா அத கேக்கலாமா? Yeah, there is a question there from Devakani. Yeah, Devakani, what's your call on training them is minimum two different fields as a backup in armed forces if plan one does not work for them to go with the plan. So this is a brilliant question, actually. I think somebody can read the question. I think you can read the question from to make it very clear. Yeah. Ma'am, what's your call on training them in minimum two different fields as a backup? In an unforeseen reason, if plan one doesn't work for them, how to go with the plan two? That is what she's asking. Yes, Ms. Devakini, thanks for this question. So the thing is that two different fields, what I'm understanding is academic and co-curricular அப்படி நான் புரிஞ்சுட்டு இருக்கேன். பட் நீங்க அகாடமிக்லயே ரெண்டு ஃபீல்டு சொல்றீங்களான்றது என்னோட டவுட். சே ஃபார் எக்ஸாம்பிள், வெதர் வி நீட் டு ஹாவ் அ சயின்ஸ் ஸ்ட்ரீம் அஸ் வெல் அஸ் அன் அக்கௌண்ட் ஸ்ட்ரீம் அப்படின்ற ஒரு இருக்கு ஆக்சுவலா, விச் இஸ் குவைட் பாசிபிள் அஸ் சச் அகாடமிக். சயின்ஸாவும் இருக்கட்டும் அக்கௌண்டன்சி சிஏவும் படிச்சுக்கிட்டோம், எது வருதோ அதை பாத்துக்கலாம். நார்மலி இட்ஸ் திங் ஃப்ரம் பேக்ரவுண்ட். சோ இங்க நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். ஆக்சுவலா அகடமிக்லயே ரெண்டு ஃபீல்டு கேட்கறோன்னு ஒரு டவுட் இருக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸ் அகடமிக் அண்ட் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் சொல்றீங்கன்னா அதுக்கு தனியா ஆன்சர் பண்ணிக்கலாம். ஹவர் இட் இஸ் let's go with the first thing, two different fields adhavad academically rendu field adhavad science and accountants accountancy appadi padikiradhu appdi nenchikiren nan. So in that case it's quite possible. Say for example, like students who are pursuing with computer graduation or MC or whatever thing, they do have sometimes what happens, they will be BSc computer science and they will do MBA, which is a normal trend over here in this part of the world and across the globe as well. So many of us come across the situations. So our science stream le padikala illa arts ava irukla and they will pursue the career as an MBA. In that case, it's a wonderful plan. Definitely two academic fields. Thank you so much. So abhi it's a wonderful plan. Abhi enna aguna basically they will be working in the science stream what they have acquired for, and MBA marche master of business administration vandhu further career prospects, further job opportunities, further professional qualification varche or MBA business administration varche irundaduna that will be an added value to the child. So to move further, like to become a CEO of the company in future, like it really pays way for them. So, but their roots will be in their own curriculum, what they've studied for, say max main ah irukla science main ah irukla. So well, they can take up with that. I think they should go up with that, and it's a wonderful question. And well, they can go ahead with the two plans of plan one and plan two. That's what it is. Hope it has answered your question. I hope I have answered your question. If not, so you can always drop one more question to just clarify further. Thank you. Sure. Yes, Ms. Rama. Anybody else has got questions? Okay, ma'am, நீங்க என்ன நினைக்கிறீங்க, இப்ப இருக்கிற பாப்புலர் கோர்சஸ் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இந்த கோர்ஸ் நம்ம செலக்ட் பண்ணலாம், இது வந்து இது வரைக்கும் யாரும் டச் பண்ணாத சில ஏரியாஸ், இதெல்லாம் இந்த மாதிரி கோர்சஸ் பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கலாம், இதுல வந்து இது வரைக்கும் ஃபோக்கஸ் எதுவுமே கிடையாது, அந்த மாதிரி ஏதாவது நீங்க சஜஸ்ட் பண்ண விரும்புறீங்களா இப்ப இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு? வெல்கம், வெல்கம் மிஸ் தேவகனி அண்ட் யஸ்ரம்மா. சோ இப்போ நம்ம டீட்டெயிலா பாக்குறச்சே ரூல் ஆஃப் த வேர்ல்ட் அண்ட் ஃபியூச்சர் ஆஃப் த வேர்ல்ட் ஃபியூச்சர் ஆஃப் த குளோப்னு வரச்சே ஏஐ இஸ் த பெஸ்ட்
requirement, and that's what the basic requisite that everyone should have. Say, for example, now ungalku enga varen as a Rama Malar, as a person in the Zoom meeting or in the ore IT based setup abindrathu evlo naalama evlo kaalama ungalku theriyum 1 year. Yeah. Just that too after COVID breakup. Exactly. Yeah. Ellarume adha nenikiro. COVID is definitely not it's a boon. It's a boon. Curse. It's a blessing, actually. Yeah, it's blessing. Definitely not a curse. It's a blessing. So, yeah. Yes. Namba vaazhndrada oru life lende maathi, like we have changed ourselves. It has brought in metacognition in us. Namba maathi yoschi nammala nammale equip pannindu neenga ketellano enna enna skills venum solittu this IT skill which you have acquired for the environment, for the situation, is definitely the thing. Definitely. So going back to your question, relating it to your question, AI, artificial, anything which is related to artificial intelligence is going to rule the world for another decade. Good. So adukundana courses, so when it comes to AI, அதுக்கு பேச்சுலர் டிகிரியாவோ இல்ல அகடமிக் குவாலிபிகேஷனாவோ ப்ரொஃபஷனல் குவாலிபிகேஷனோ படிக்கிறது ஒன்று இருக்கு. தட் பீங் அ கம்ப்யூட்டர் கிராஜுவேட் தோஸ் ஹவ் ஸ்டடிடு கம்ப்யூட்டர்ஸ் ரைட் த்ரூ ஃப்ரம் கிரேட் 5, 6, 7 அந்த மாதிரி ஸ்கூலிங்லேருந்து படிச்சு படிக்கிறவா கம்ப்யூட்டர் கிராஜுவேட்ஸா ஆரா ப்ரொஃபஷனல்ஸா ஏஐ ப்ரொஃபஷனல்ஸா ஆரா? வாட் அபவுட் அதர் பீப்புள்? அக்கௌண்ட்ஸ் படிக்கிறவா, பயாலஜி படிக்கிறவா, சயின்ஸ் படிக்கிறவா? கேன் தே டெவலப் திஸ்? வை நாட்? They also can develop this, as we have answered Dev Kani's question. Avalu idu or crash courses a panni irundadana enna aagum, how is it going to help? If I am a science graduate, I may work in an in a company as a science professional, basically a doctor avo illa or research institute. When it comes to the presentation, when it's going to be developing a capsule for a presentation, all these AI intelligences will definitely come in hand for me, so that I'm not dependable for any other on another person. Yes. So how is it going to benefit you is that it is equipping you, it is building in skills in you. Other than that, in the company that you are working for, it's going to value you further, because innorthara employ panni innorthoroda cost cutting la you are helping with the CTC of the company. So abdi irukkirche vandu your value, you are already added value to the company and you're going to be valued more and more. So yes. Definitely apdi irukkirche vandu in the two different roles merge aayi varadhu vandu it is definitely going to help. So yes. What are the courses in varche? Definitely, உங்களோட ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் உங்களோட அகடமிக் இன்ட்ரெஸ்ட் பொறுத்தவரையில் யூ கேன் கோ ஹெட் வித் தட், பட் டோன்ட் காம்ப்ரமைஸ் ஆன் எனி திங் விச் இஸ் ரிலேட்டட் டு ஐடி அண்ட் ஏஐ விச் இஸ் கோயிங் டு ரூல் த வேர்ல்ட். ஸோ அது ஒரு சைட் பை சைட் நம்ம படிச்சுட்டே இருந்தோம்னா ரொம்ப நல்லது. ஆக்சுவலா ஷுட் கீப் அவர்செல்ஸ் அப்டேட்டட். யா, that's true. Yes, thank you so much, ma'am. We had a very good 40 minute session. Now we'll be continuing the same session next week also, if time permits for you. And America valiyodi neergalukkaga inda 40 nimidangala neenga koduthadhukku romba romba thanks. Idhe maadhiri adutha vaaramo ungalaala mudiyumgra pachathla innoru oru 40 nimisham engalukkaga allot pannanum. Ini vara pora vaarangalla ipo exams aarambichirukku illaya, first semester exams aarambichirukku 12th standard. Ipo nariya inputs kadikum ungakitta pesuradhu moolama students parents ku nariya inputs kadikum. Adanalai inda session nama vandu ovvoru vaaramo nama continue pannalam thodaralam appingra oru ennam irukku. Ungalaoda nerathai engalukkaga neenga odukkanum, ungalaoda knowledge enga kuda neenga share pannikkanum ma'am. Inda session nama ipodiki complete pannalam. Mr. Kannan, you have any questions? Yes. Kannan illa Kannan mummy Indu Rani. Rani session mudiy podu Rani sikkiramam indra asal kanna. Okay. Indu Rani from Rasal kanna. இனியன் சுகுமார். அண்ட் அந்த செகண்ட் பையன் வந்து ரெண்டாவது பையன் வந்து மரைன் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கு, பட் இப்போ இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்ததுல இருந்து படிப்பு கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. அவனை எப்படி இம்ப்ரூவ் பண்றதுன்னு தெரியல. செவன்த் படிக்கிறான், பட் ஃபர்ஸ்ட் பையன் ஓகே பிக்கப் ஆயிட்டான் டென்த் இந்த வருஷம் finish. நல்லா படிப்பான் அவனும். அவன் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், அவனோட எய்ம் வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங். இவனை செகண்ட் பேபி தான், எப்படி இம்ப்ரூவ் பண்றதுன்னு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எப்படி பண்ணலாம், கொஞ்சம் அவனுக்கு ஏதாவது அட்வைஸ்?
ஓகே மேம் இன்னும் ஒரு 1 மினிட் தான் இருக்குங்கிறதுனால இப்போ நம்ம இத கண்டினியூ பண்ணோம்னா செஷன் பாதியில முடியும் ஓகே சரி நெக்ஸ்ட் வீக் நம்ம நெக்ஸ்ட் வீக் நம்ம இத கண்டினியூ பண்ணிக்கலாம் ஷாம்லா பத்தி உங்களுக்கு சில क्वेश्चंस இருக்க போல இருக்கு உங்க क्वेश्चंस எல்லாம் நெக்ஸ்ட் வீக் நீங்க தயாரா வச்சிருந்தீங்கனாக்கா బిగినింగ్ல நீங்க கேட்கலாம் சரியா ஓகே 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 थैंक यू सो मच फॉर ஜாயினிங் எல்லாருக்கும் வணக்கம் உங்க எல்லாரோட நேரத்தை செலவு பண்ணி எங்க கூட காத்திருந்து இந்த எல்லா ஆன்சர்ஸும் ஆன்சர்ஸ்க்காக வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப थैங்க்ஸ் மேம் உங்க எல்லாரையும் நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணுவாங்க thanks ma'am thank you okay. so much ellarku romba nandri thank you so much ramma thank you so much yeah welcome ma'am see you all bye bye see you then bye bye press the bell icon on the youtube app and never miss another update